சண்டே மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. இந்த பக்கம் பார்த்தா ஜோனு மலை, அந்த பக்கம் பார்த்தா ஜோனு மலை. சரி, 2 பக்கமும் பார்த்தாலும் மழை தான் பெய்யுது. சரி, என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் சூடாக நல்லா இன்றைக்கி சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து பாஸ்தா பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு பாஸ்தா பண்ணி. ஸோ சண்டே பிரேக்ஃபாஸ்ட் பாஸ்தா தான் பண்ணியிருந்தேன். இந்த ரெசிபி நம்மளுடைய சேனலில் நான் போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அந்த மலையிலையும் நாங்கள் போய் சிக்கன் மட்டன் எல்லாமே எடுத்துகிட்டு வந்தோம். மழை கொஞ்ச நேரம் நின்றுது, ஒரு 1/2 hour கிட்டே நின்று இருக்கோம். ஸோ அப்போ போய் கடகடன்னு போய் சிக்கன் மட்டன் எடுத்துன்னு வந்தாச்சு. சூடாக வந்து சிக்கன் பிரியாணி பண்ணேன். இன்றைக்கி பிரியாணி செம்மையாக வந்து இருந்ததுங்க. செம்ம கலர், அப்புறம் டேஸ்ட் எல்லாமே நல்லா வந்துருந்தது. அதுக்கப்புறம் மட்டன் கிரேவி, தயிர் பச்சடி வச்சு செம்மையாக சாப்பிட்டாச்சு. பிரியாணினா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.